ನಮಸ್ಕಾರ. வேம் கரைசல் தயாரிக்கும் முறை. 100 லிட்டர் தண்ணீரில் 1 கிலோ வெல்லம், 1 லிட்டர் OWDC திரவம் சேர்த்து நன்கு கலந்து, அதோடு வேம் தாய் கரைசலை 1 பாட்டில் சேர்த்து அதை 20 நாட்கள் சீரான இடைவெளியில் கலக்க வேண்டும். முதல் முறை மட்டும் 20 நாட்கள் தேவைப்படும். பின்பு 7 நாட்களில் மட்டுமே போதுமானது. இரண்டாவது முறை செய்வதற்கு 20 லிட்டர் வேம் திரவத்தை 1 கிலோ வெல்லம் மற்றும் 1 லிட்டர் OWDC திரவத்தை சேர்த்து 7 நாட்கள் சீரான இடைவெளியில் கலக்க வேண்டும். ஒரு பாட்டில் வேம் தாய் கரைசல் 5 வருடத்திற்கு போதுமானது. வேமின் பயன்கள். ஒரு ஏக்கருக்கு 50 லிட்டர் வேம் கரைசல் போதுமானது. சொட்டு நீர் மற்றும் வெள்ள பாசனத்திற்கும் பயன்படுத்தலாம். வேர் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்தை எடுப்பதற்கு வேம் உதவும். நஞ்சை மற்றும் புஞ்சி நிலத்திற்கும் உபயோகப்படுத்தலாம். வேர் அழுகாமல் பாதுகாக்கும். வேம் கரைசல் தயாரிக்கும் முறை. 100 லிட்டர் தண்ணீரில் 1 கிலோ வெல்லம், 1 லிட்டர் OWDC திரவம் சேர்த்து நன்கு கலந்து, அதோடு வேம் தாய் கரைசலை 1 பாட்டில் சேர்த்து அதை 20 நாட்கள் சீரான இடைவெளியில் கலக்க வேண்டும். முதல் முறை மட்டும் 20 நாட்கள் தேவைப்படும். பின்பு 7 நாட்களில் மட்டுமே போதுமானது. இரண்டாவது முறை செய்வதற்கு 20 லிட்டர் வேம் திரவத்தை 1 கிலோ வெல்லம் மற்றும் 1 லிட்டர் OWDC திரவத்தை சேர்த்து 7 நாட்கள் சீரான இடைவெளியில் கலக்க வேண்டும். ஒரு பாட்டில் வேம் தாய் கரைசல் 5 வருடத்திற்கு போதுமானது. வேமின் பயன்கள். ஒரு ஏக்கருக்கு 50 லிட்டர் வேம் கரைசல் போதுமானது. சொட்டு நீர் மற்றும் வெள்ள பாசனத்திற்கும் பயன்படுத்தலாம். வேர் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்தை எடுப்பதற்கு வேம் உதவும். நஞ்சை மற்றும் புஞ்சி நிலத்திற்கும் உபயோகப்படுத்தலாம். வேர் அழுகாமல் பாதுகாக்கும். வேம் கரைசல் தயாரிக்கும் முறை. 100 லிட்டர் தண்ணீரில் 1 கிலோ வெல்லம், 1 லிட்டர் OWDC திரவம் சேர்த்து நன்கு கலந்து, அதோடு வேம் தாய் கரைசலை 1 பாட்டில் சேர்த்து அதை 20 நாட்கள் சீரான இடைவெளியில் கலக்க வேண்டும். முதல் முறை மட்டும் 20 நாட்கள் தேவைப்படும். பின்பு 7 நாட்களில் மட்டுமே போதுமானது. இரண்டாவது முறை செய்வதற்கு 20 லிட்டர் வேம் திரவத்தை 1 கிலோ வெல்லம் மற்றும் 1 லிட்டர் OWDC திரவத்தை சேர்த்து 7 நாட்கள் சீரான இடைவெளியில் கலக்க வேண்டும். ஒரு பாட்டில் வேம் தாய் கரைசல் 5 வருடத்திற்கு போதுமானது. வேமின் பயன்கள். ஒரு ஏக்கருக்கு 50 லிட்டர் வேம் கரைசல் போதுமானது. சொட்டு நீர் மற்றும் வெள்ள பாசனத்திற்கும் பயன்படுத்தலாம். வேர் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்தை எடுப்பதற்கு வேம் உதவும். நஞ்சை மற்றும் புஞ்சி நிலத்திற்கும் உபயோகப்படுத்தலாம். வேர் அழுகாமல் பாதுகாக்கும்.